Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Hobart Hurricanes vs Perth Scorchers BBL Match 12 Pre-Match Analysis plus Dream11 Prediction தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிரிக்கெட் பற்றின இன்டெப்த் ஸ்டாட்ஸ் ஆகட்டும், ப்ரெடிக்ஷன் வீடியோ ஆகட்டும், தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோவாக வந்துட்டே இருக்கும். நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அங்கேயும் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மேட்சுக்கான ஃபைனல் அப்டேட்ஸ் இன்னும் இன்டெப்த்தான ஸ்டாட்ஸ் நான் அங்கேயும் ஷேர் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி மேட்சுக்கான மேட்ச் அப்ஸ் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். நேம் த ஹோம் கிரவுண்ட் ஆஃப் மெல்போர்ன் ரெனிகேட்ஸ் டீம். மெல்போர்ன் ரெனிகேட்ஸ் டீமுடைய ஹோம் கிரவுண்ட் எது? இந்த கொஷனுக்கான பதிலை யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி இந்த வீடியோவை ஃபாஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுறவங்களுக்கு மேட்ச் அப் ஸ்டார்ட் சீக்கிரம் வந்து சேர்ந்துடும். கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணதுக்கப்புறமா டெலிகிராம் போர்ட்டில் டாஸ்க்கு முன்னாடி என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வெரிஃபை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கிராண்ட் லீக் வின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு மேட்ச் அப் ஸ்டார்ட்ஸ் ரொம்ப முக்கியம். மேட்ச் அப் ஸ்டார்ட்ஸை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து ஐகார்ட்லேயும் அதே போல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மேட்ச் அப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா 14th டிசம்பர் மதியம் 1:45 ஆரம்பிக்க போகுது இந்திய நேரப்படி. எந்த கிரவுண்டுனா பெல்லி டிரைவ் ஓவல். வெதர் ரிப்போர்ட் பார்ட்லி க்ளவுடியாக இருக்கும். டெம்பரேச்சர் அரௌண்ட் 21 டிகிரி செல்சியஸ் இருக்கும். ரெயின் இன்டரப்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். நெக்ஸ்ட் வந்து பிச் ரிப்போர்ட் வந்து பார்க்கலாம். இந்த பிச் ரீசெண்ட் டைமில் பேட்டர்ஸ்க்கு அதிகமாக சப்போர்ட் கொடுத்துருக்கு. பவுலர்ஸ்னு பார்க்கும்போது ஸ்பின்னர்ஸை விட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இங்கே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் 1 இயராக நடந்த மேட்சஸில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் 51 விக்கெட்ஸும் ஸ்பின்னர்ஸ் வந்து 20 விக்கெட்ஸும் இந்த கிரவுண்டில் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரீசெண்ட் ஃபார்ம் பார்க்கலாம். ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் 3 மேட்ச் தோற்றுருக்காங்க, 2 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. இதுவே பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் டீம் வந்து கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் 3 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, 2 மேட்ச் தான் தோற்றுருக்காங்க. ஹெட் டு ஹெட் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது ஓவராலாக 15 போட்டிகள் வந்து மோதிருக்காங்க. அதில் பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் டீம் தான் வந்து 9 தடவை ஜெயிச்சிருக்காங்க. இதுவே லாஸ்ட் 3 இயர்ஸ் பார்க்கும்போது 6 முறை மோதிருக்காங்க. அதில் 2 டீமே வந்து 3 தடவை ஜெயிச்சிருக்காங்க. இந்த வென்யூ எடுத்து பார்க்கும்போது 5 முறை மோதிருக்காங்க. அதில் ஹாபர்ட் வந்து 1 தடவையும் பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் டீம் வந்து 4 தடவையும் ஜெயிச்சிருக்காங்க. இதில் என்ன நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா, இந்த கிரவுண்ட் வந்து ஹாபர்ட் ஹரிகேன்ஸோட ஹோம் கிரவுண்ட். அந்த ஹோம் கிரவுண்ட்லேயே வந்து பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் டீமுக்கு எதிராக ஹாபர்ட் வந்து ஒரு மோசமான ஒரு வென்யூ ஹிஸ்ட்ரி தான் வந்து வச்சுருக்காங்க. இதுவே இந்த வென்யூ பார்க்கும்போது டோட்டலாக 45 போட்டிகள் வந்து ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அதில் வெறும் 25 போட்டிகள் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வின் பர்சன்டேஜ் 55 இருக்குது. இதுவே பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் டீம் வந்து 6 மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. அதில் 4 மேட்ச் ஜெயிச்சு வின்னிங் பர்சன்டேஜ் வந்து 67 இருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் டீம் தான் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த வென்யூ பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து வென்யூ ஸ்டாட்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து விக்கெட் ஸ்பிளிட் பார்க்கலாம். ரீசெண்ட் மேட்சஸில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இந்த கிரவுண்டில் 72% ஆஃப் விக்கெட்ஸ் வந்து எடுக்கிறாங்க. இதுவே ஸ்பின்னர்ஸ் வந்து 28% ஆஃப் விக்கெட்ஸ் தான் வந்து எடுக்கிறாங்க. லாஸ்ட் 1 இயராக வந்து 6 போட்டிகள் வந்து விளாண்டுருக்காங்க. அதில் மோஸ்ட் ஆஃப் த மேட்சஸ் ஃபஸ்ட்டாக பேட் பண்ணவங்க தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. 5 போட்டிகள் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதுவே ஆவரேஜ் பார்க்கும்போது ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆவரேஜ் ஸ்கோர் 154 ஆகும், செகண்ட் இன்னிங்ஸ் ஆவரேஜ் ஸ்கோர் வந்து 133 ஆகும் இருக்குது. இதுவே பேட்டர்ஸோட ஆவரேஜ், அதாவது ஒவ்வொரு பேட்டர்ஸும் ஆவரேஜாக எவ்வளோ ரன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 35.55 ரன்ஸ் வந்து அடிக்கிறாங்க. இதை வச்சே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் இங்கே வந்து பேட்டர்ஸ்க்கு ஒரு நல்ல சப்போர்ட் இருக்குது அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கிரவுண்ட்ஸில் எல்லாமே அவங்களுடைய பேட்டர்ஸோட ஆவரேஜ் வந்து 30 கீழே தான் வந்து இருந்துச்சு. பட் இது வந்து 35.55 இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. இதுவே வென்யூ ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது ஹையஸ்ட் டோட்டலாக இந்த கிரவுண்டில் 213 ரன்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க. ஹையஸ்ட் சேஸ்டுன்னு பார்த்தோம்னா 161 வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. இதுவே 137 ரன்ஸை டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்கோரிங் பேட்டர்ன் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் இன்னிங் ஸ்கோர் அதிகமாக எந்த ரேஞ்சுக்குள்ளே ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். அதிக முறை 150லேருந்து 169க்குள்ளே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, 19 தடவை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து 170லேருந்து 189க்குள்ளே 15 தடவை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த 2 ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து இன்றைக்கான மேட்ச்சில் ஃபஸ்ட் இன்னிங் ஸ்கோர் வந்து ரெஜிஸ்டர் ஆக வாய்ப்புகள் அதிகம். நெக்ஸ்ட்டு பெல்லி டிரைவ் ஓவல் பேசர்ஸ் வர்சஸ் ஸ்பின்னர்ஸ் கிராஃப் வந்து பார்க்கலாம். ரீசெண்ட் மேட்சஸில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த கிரவுண்டில். பவுலிங் ஆவரேஜ் வந்து 24 இருக்குது, அதாவது ஒவ்வொரு 24 ரன் விட்டு கொடுக்கறதுக்குள்ளேயும் ஒரு விக்கெட் ஒன்று எடுக்கிறாங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ். இதுவே ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து 30 இருக்குது. பவுலிங் ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்க்கும்போது 17.66 இருக்குது ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கு அப்ராக்சிமேட்டாக இந்த கிரவுண்டில். ஒவ்வொரு 18 பாலுக்கும் ஒரு விக்கெட் வந்து எடுக்கிறாங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே எக்கனாமி ரேட் பார்க்கும்போது ஸ்லைட் எட்ஜில் ஸ்பின்னர்ஸ் வந்து லீடிங்கில் இருக்காங்க. இன்றைக்கான மேட்ச் பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் ஃபாஸ்ட் பவுலர்ஸை எடுத்துகிட்டு குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் ஒருத்தர் இல்லைனா வந்து 2 பேர் எடுத்துகிட்டு போகலாம் இன்றைக்கான மேட்ச்சில். நெக்ஸ்ட்டு ஒரு பெஸ்ட்டான ப்ராஃபிட் மேக்கிங் ஃபேண்டசி ஆப் பற்றி பார்ப்போம். இதை நான் ஏன் ப்ராஃபிட் மேக்கிங் ஃபேண்டசி ஆப்னு சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த ஆப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுறதன் மூலமாக 35% ப்ராஃபிட் கமிஷன் ரெகுலர் பேசிஸில் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிட்டே இருக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுற ஒவ்வொரு மேட்சுக்கும் கமிஷன் அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். நீங்கள் அந்த அமௌண்ட்டை கான்டெஸ்ட் ஜாயின் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். கிரெடிட் இஷ்யூ இருக்காது. அதனால் நீங்கள் விருப்பப்படுற பிளேயரை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். என்ட்ரி ஃபீஸும் கம்மியாக இருக்கும். குறிப்பாக கிராண்ட் லீக்கில் லெஸ் காம்படிஷன் தான் இருக்கும். உங்கள் வின்னிங் அமௌண்ட்டை ஈஸியாக பேடிஎம் அண்ட் பேங்க் மூலமாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த ஆப்போடைய லிங்க் அண்ட் ரெஃபரல் கோட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்ம ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு இன்ஸ்டன்ட் கேஷ் போனஸும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஆப்பை ட்ரை பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட்டான ஃபேண்டசி ஆப். இந்த ஆப் போக இன்னும் நிறையா ப்ராஃபிட் மேக்கிங் ஃபேண்டசி ஆப்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த ஆப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் டீம் ப்ரிவ்யூ பார்க்கலாம். இந்த சீசனில் இதுவரை 2 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க விளையாண்ட 2 மேட்சுமே சிட்னி சிக்ஸர்ஸ் கூட தான். ஓப்பனிங் மேட்ச்சில் பீட்டர் ஹாண்ட்ஸ்கோம் அண்ட் கலாப் ஜுவல் ஒரு இம்ப்ரெசிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பவுலிங்கில் டாம் ரோஜர்ஸ் அண்ட் நாதன் எல்லிஸ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் இதுவே செகண்ட் மேட்ச்சில் ஓப்பனர்ஸ் டி ஷாட் அண்ட் மேத்யூ வெட் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பவுலிங்கில் ஜோயல் பாரிஸ் நல்லா பவுல் பண்ணி விக்கெட் எடுத்திருந்தார். அந்த ஃபார்மை அப்படியே கண்டினியூ பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பாசிபிள் பிளேயிங் 11 பார்க்கலாம். மேத்யூ வெட், டாஷி ஷாட், பீட்டர் ஹாண்ட்ஸ்கோம், காலப் ஜுவல், டிம் டேவிட், ஜார்டன் தாம்சன், நாதன் எல்லிஸ், ஜோயல் பாரிஸ், தாமஸ் ரோஜர்ஸ், சந்தீப் லமிச்சன், ஜோஸ் கான். நெக்ஸ்ட்டு ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் டாப் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹெட் டு ஹெட் பார்க்கலாம். பேட்டர்ஸில் டாஷி ஷாட் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆவரேஜ் 49 இருக்குது பெர்த் டீமுக்கு எதிராக. இதுவே பவுலர்ஸில் பார்க்கும்போது நாதன் எல்லிஸ் நல்லா பவுல் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு 13 பால்ஸுக்கும் ஒரு விக்கெட் எடுக்கிறாரு அப்ராக்சிமேட்டாக பெர்த் டீமுக்கு எதிராக. இதுவே இந்த வென்யூ எடுத்து பார்க்கும்போது இந்த கிரவுண்டில் டாஷி ஷாட் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஆவரேஜ் 43.68 இருக்குது. இதுவே பவுலர்ஸில் பார்க்கும்போது நாதன் எல்லிஸ் அண்ட் சந்தீப் லமிச்சன் 2 பேருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. 2 பேருமே ஸ்ட்ரைக் ரேட் 16 இருக்குது. இதுவே ரீசெண்ட் ஃபார்ம்னு பார்க்கும்போது பேட்டர்ஸில் டிம் டேவிட் ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராரு. ஆவரேஜ் 31.16 இருக்குது. ரீசெண்டாக கரீபியன் பிரீமியர் லீகில் ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு டிம் டேவிட். இதுவே பவுலர்ஸில் பார்க்கும்போது ஜார்டன் தாம்சன் ஒரு சூப்பர்பான பர்ஃபார்மன்ஸ் இருக்குது லாஸ்ட் 1 இயராகவே. லாஸ்ட் 1 இயராக இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பார்க்கும்போது 13 இருக்குது. அதாவது ஒவ்வொரு 13 பால்ஸுக்கும் ஒரு விக்கெட் எடுக்கிறாரு. இன்றைக்கான மேட்ச்சில் ஒரு டிஃப்ரென்ஷியல் பிக்காக இருப்பார் ஜார்டன் தாம்சன், ஒரு ஆல்ரவுண்டர். நெக்ஸ்ட்டு ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பேட்டர்ஸ் இன்னிங்ஸ் வைஸ் ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேத்யூ வெட் ஒரு அக்ரெசிவ் பேட்டர். ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் ஃபஸ்ட் இன்னிங் ஸ்டாட்ஸ் நல்லா இருக்குது. ஆவரேஜ் 45.7 இருக்குது. பெஸ்ட்டாக 71 ரன்ஸும் அடிச்சிருக்காரு. இந்த வென்யூவில் 2 இன்னிங்ஸுமே டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. செகண்டாக பேட் பண்ணும்போது 85 ரன்ஸ் அடிச்சிருக்காரு பெஸ்ட்டாக. இதுவே ரீசெண்ட் ஃபார்மில் கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் 2 T20 மேட்ச்சில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு டாஷி ஷாட் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் ஃபஸ்ட் இன்னிங் ஸ்டாட்ஸ் நல்லா இருக்குது. இவருக்கும் ஒரு 100 அடிச்சிருக்காரு இந்த கிரவுண்டில். இதுவே இந்த வென்யூ பார்க்கும்போது அதில் 2 இன்னிங்ஸும் ஸ்டாட்ஸ் நல்லா இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸில் ஆவரேஜ் பெஸ்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பெஸ்ட்டாக 96 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ரீசெண்ட் ஃபார்மில் கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் 2 மேட்ச் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பீட்டர் ஹாண்ட்ஸ்கோம் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் செகண்ட் இன்னிங் ஸ்டாட்ஸ் நல்லா இருக்குது. பெஸ்ட்டாக 103 ரன்ஸ் அடிச்சிருக்காரு பெர்த் டீமுக்கு எதிராக. வென்யூ பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே பிலோ ஆவரேஜ் தான். இதுவே ரீசெண்ட் ஃபார்ம்னு பார்க்கும்போது கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் 2 மேட்ச் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு கலாப் ஜுவல் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே ஸ்டாட்ஸ் பிலோ ஆவரேஜ் தான். வென்யூ பர்ஃபார்மன்ஸில் செகண்டாக பேட் பண்ணும்போது நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு இந்த கிரவுண்டில். ரீசெண்ட் ஃபார்மில் ஃபஸ்ட் கிளாஸ் மேட்ச்சில் 162 ரன்ஸ் அடிச்சிருக்காரு ஒரு மேட்ச்சில். லாஸ்ட் மேட்ச்சில் கூட நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார் கலாப் ஜுவல். நெக்ஸ்ட்டு டிம் டேவிட் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே ஸ்டாட்ஸ் டீசெண்டாக இருக்குது. வென்யூவில் ஃபஸ்ட்டாக பேட் பண்ணும்போது நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. பெஸ்ட்டாக 58 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ரீசெண்டாக இவருக்கு அவ்வளோக்கா பேட்டிங் சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. நெக்ஸ்ட்டு ஜார்டன் தாம்சன் ரீசெண்ட் ஃபார்ம்னு பார்க்கும்போது கடைசி விளையாண்ட 5 மேட்ச்சுமே ஒரு பிலோ ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு வராரு. பட் இருந்தாலும் ஒரு பர்ஃபெக்ட் ஆல்ரவுண்டர். நீங்கள் டிஃப்ரென்ஷியல் பிக்காக பிக் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு டாம் லெமான் பை ரீசெண்ட் ஃபார்ம்னு பார்க்கும்போது கடைசி விளையாண்ட 5 மேட்ச்சுமே ஒரு புவர் பர்ஃபார்மன்ஸ் தான். இதுவே பென் மெக்டர்மாட் பார்க்கும்போது ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸில் ஃபஸ்ட்டாக பேட் பண்ணும்போது நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. இதுவே வென்யூ பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது 2 இன்னிங்ஸுமே ஸ்டாட்ஸ் நல்லா இருக்குது. இது குறிப்பாக செகண்ட் இன்னிங்ஸில் 91 ரன்ஸ் அடிச்சிருக்காரு இந்த கிரவுண்டில். ரீசெண்டாகவும் ஒரு சூப்பர்பான ஃபார்மில் இருக்கார் பென் மெக்டர்மாட். ரீசெண்டாக லிஸ்டே கேமில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்தார். நெக்ஸ்ட்டு ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் பவுலர்ஸ் இன்னிங்ஸ் வைஸ் ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாதன் எல்லிஸ் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் ஃபஸ்ட் இன்னிங் ஸ்டாட்ஸ் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது. ஸ்ட்ரைக் ரேட் 9.6 இருக்குது. அதாவது ஒவ்வொரு 10 பாலுக்கும் அப்ராக்சிமேட்டாக விக்கெட் எடுக்கிறாரு பெர்த் டீமுக்கு எதிராக ஃபஸ்ட்டாக பவுல் பண்ணும்போது. வென்யூ பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது 2 இன்னிங்ஸுமே ஸ்டாட்ஸ் நல்லா இருக்குது. ரீசெண்ட் ஃபார்மில் கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் 4 விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட்டு ஜோயல் பாரிஸ் லெஃப்ட் ஆர்ம்
ஃபாஸ்ட் மீடியம் பவுலர் ரீசெண்டாக ஒரு சூப்பர்பான ஃபார்மில் வந்திருக்காரு. அவர் விளையாண்ட எல்லா மேட்ச்லையுமே வந்து விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் வந்து டாம் ரோஜர்ஸ் ஹிட் விட் பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே ஸ்டாட்ஸ் நல்லா இருக்குது. இதுவே வென்யூன்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆமத்து தான் பவுல் பண்ணியிருக்காரு. ஒரு மேட்ச் விளையாண்டு 2 விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு நல்ல ரெக்கார்ட் தான் வந்து வச்சிருக்காரு. ரீசெண்ட் ஃபார்ம்னு பார்க்கும்போது கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் ஒரு மேட்ச் தவிர மற்ற எல்லா மேட்ச்லையுமே வந்து கன்சிஸ்டண்ட்டாக விக்கெட் எடுத்து தான் வராரு டாம் ரோஜர்ஸ். நெக்ஸ்ட் வந்து சந்தீப் லமிச்சன் ஹெட் விட் பர்ஃபார்மன்ஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங் ஸ்டார்ட்ஸ் நல்லா இருக்குது. இதுவே வென்யூ பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது செகண்ட் இன்னிங் ஸ்டார்ட்ஸ் வந்து நல்லா இருக்குது. ரீசெண்டாக வந்து கடைசியாக விளையாண்ட 5 மேட்ச்சில் டோட்டலாக வந்து 5 விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் வந்து ஜோஸ் கான் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் மீடியம் பவுலர் ரீசெண்டாக வந்து ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராரு. இதுவே வந்து ஜார்டன் தாம்சன் பார்க்கும்போது ரீசெண்டாக ஒரு சூப்பர்பான ஃபார்மில் வந்திருக்காரு. ஃபஸ்ட் கிளாஸ் மேட்ச்சில் அவர் விளையாண்ட எல்லா மேட்ச்மே வந்து கன்சிஸ்டண்ட்டாக விக்கெட் எடுத்து தான் வராரு. நெக்ஸ்ட் வந்து வில் பார்க்கர் அண்ட் டாம் ஆண்ட்ரூஸ் 2 பேருமே வந்து ரீசெண்டாக ஒரு பிலோ ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துட்டு வராங்க. நெக்ஸ்ட் பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் டீம் ப்ரிவியூ வந்து பார்க்கலாம். பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் டீம் வந்து இந்த சீசனில் அவங்க விளையாண்ட 2 மேட்ச்மே வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஃபார்மில் வந்திருக்காங்க. பேட்டிங்கில் காலின் மன்ரோ, கேமரூன் பேன்க்ராஃப்ட், குர்திஸ் பேட்டர்சன் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராங்க. பவுலிங்கில் ஆண்ட்ரூ டை, ஜசன் பெஹன்ராஃப் அண்ட் மேட் கெல்லி இந்த சீசனில் ஒரு இம்ப்ரெசிவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வராங்க. அது அப்படியே இந்த மேட்ச்லேயும் வந்து கண்டினியூ பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் பெர்த் டீமோட பாசிபிள் பிளேயிங் 11 பார்க்கலாம். காலின் மன்ரோ, கேமரூன் பேன்க்ராஃப்ட், குர்திஸ் பேட்டர்சன், லாரல் ஈவன்ஸ், ஆஷ்டன் டர்னர், ஆரோன் ஹார்டி, ஆஸ்டன் ஆகர், ஆண்ட்ரூ டை, மேத்யூ கெல்லி, ஜெசன் பெஹன்ராஃப், பீட்டர் ஹாட்ஸோக்லூ. நெக்ஸ்ட் வந்து டாப் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹெட் டு ஹெட் பார்க்கலாம். பேட்டர்ஸில் ஜாஸ் இங்கிலீஷ் ஹாபர்ட் ஹரிக்கேன்ஸ் டீமுக்கு எதிராக நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆவரேஜ் வந்து 47 இருக்குது. இதுவே பவுலர்ஸில் வந்து பார்க்கும்போது ஆஸ்டன் ஆகர் அண்ட் ஆரோன் ஹார்டி 2 பேருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆரோன் ஹார்டி பார்க்கும்போது ஒவ்வொரு 14 பால்ஸுக்கும் அப்ராக்சிமேட்டாக ஹாபர்ட் ஹரிக்கேன்ஸ் டீமுக்கு எதிராக விக்கெட் எடுக்கிறாரு. இதுவே வென்யூ பார்க்கும்போது அதுலேயும் வந்து ஜோஸ் இங்கிலீஷ் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. பவுலர்ஸில் வந்து பார்க்கும்போது ஆஸ்டன் ஆகர் அண்ட் பீட்டர் ஹாட்ஸோக்லோ இவங்க 2 பேருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் ஃபார்ம்னு பார்க்கும்போது பேட்டர்ஸில் காலின் மன்ரோ, ஜாஸ் இங்கிலீஷ், மிச்சல் மார்ஷ் 3 பேருமே வந்து லாஸ்ட் 1 இயராக நல்ல பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துட்டு வராங்க. பவுலர்ஸில் வந்து பார்க்கும்போது ஆண்ட்ரூ டை ஒரு சூப்பர்பான ரெக்கார்ட் வந்து வச்சிருக்காரு. லாஸ்ட் 1 இயராக ஸ்ட்ரைக் ரேட் வந்து 12.5 இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக 13 பால்ஸுக்கு ஒரு விக்கெட் வந்து எடுத்துகிட்டு வராரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து டைமல் மில்ஸ் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு 14 பால்ஸுக்கும் ஒரு விக்கெட் எடுத்துகிட்டு வராரு லாஸ்ட் 1 இயராகவே. நெக்ஸ்ட் பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் பேட்டர்ஸ் இன்னிங்ஸ் வைஸ் ஸ்டார்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து காலின் மன்ரோ ஒரு அக்ரெசிவ் பேட்டர். ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ், வென்யூ பர்ஃபார்மன்ஸ் 2மே வந்து போராக தான் வந்துருக்கு. பட் ரீசெண்டாக வந்து லாஸ்ட் மேட்ச்சில் 100 அடிச்சிருந்தாரு. நெக்ஸ்ட்டு கேமரூன் பேன்க்ராஃப்ட் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே வந்து பிலோ ஆவரேஜ் தான். செகண்டாக பேட் பண்ணும்போது ஒரு மேட்ச்சில் 54 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. வென்யூ பர்ஃபார்மன்ஸும் பெஸ்ட்டாக இல்லை. ரீசெண்டாக வந்து லிஸ்டே கேமில் 100 அடிச்சிருக்காரு. மற்ற மேட்ச் எல்லாமே வந்து ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு கேமரூன் பேன்க்ராஃப்ட். நெக்ஸ்ட்டு குர்திஸ் பேட்டர்சன் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் வென்யூ பர்ஃபார்மன்ஸ் 2மே பிலோ ஆவரேஜாக இருக்குது. ரீசெண்டாக ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேட்ச்சில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு வந்து ஈவெண்ட்ஸ் இன்னும் ஹாபர்ட் ஹரிக்கேன்ஸ் டீமுக்கு எதிராக ஆனதில்லை. ரீசெண்டாக 2 T20 மேட்ச்சில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆஸ்டன் டர்னர் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் செகண்ட் இன்னிங் ஸ்டார்ட்ஸ் வந்து நல்லா இருக்குது. வென்யூ பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே வந்து ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் தான். இதுவே ரீசெண்ட் ஃபார்ம்னு பார்க்கும்போது லிஸ்டே கேமில் ஒரு மேட்ச் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. மற்ற மேட்ச் எல்லாமே ஒரு பிலோ ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து மிச்சல் மார்ஷ் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே ஸ்டாட்ஸ் டீசெண்டாக இருக்குது. வென்யூவில் ஃபர்ஸ்ட் ஆம் மட்டும் தான் வந்து பேட் பண்ணியிருக்காரு. ஒரு டீசென்ட் ரெக்கார்ட் வந்து வச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டாக ஒரு சூப்பர்பான ஃபார்மில் வந்து இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து ஜாஸ் இங்கிலீஷ் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ், வென்யூ பர்ஃபார்மன்ஸ் 2மே ஃபர்ஸ்ட் இன்னிங் ஸ்டார்ட்ஸ் நல்லா இருக்குது. ரீசெண்டாக ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராரு ஜாஸ் இங்கிலீஷ். நெக்ஸ்ட் வந்து ஆஸ்டன் ஆகர் ஒரு ஆல்ரவுண்டர் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே வந்து பிலோ ஆவரேஜ் தான். அதே போல் தான் வந்து வென்யூ பர்ஃபார்மன்ஸும் இருக்குது. ரீசெண்டாக பேட்டிங்கில் அவ்வளோக்கும் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே கொடுக்கல. நெக்ஸ்ட் பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் பவுலர்ஸ் இன்னிங்ஸ் வைஸ் ஸ்டார்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்ட்ரூ டை ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் செகண்ட் இன்னிங் ஸ்டார்ட்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கொஞ்சம் போராக தான் வந்து இருக்குது. வென்யூ பர்ஃபார்மன்ஸில் 2 இன்னிங்ஸுமே வந்து பிலோ ஆவரேஜ் தான். ரீசெண்ட் ஃபார்மில் ஒரு மேட்ச் தவிர மற்ற எல்லா மேட்சும் விக்கெட் எடுத்துகிட்டு வராரு ஆண்ட்ரூ டை. நெக்ஸ்ட் வந்து ஜசன் பெஹன்ராஃப் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே ஸ்டார்ட்ஸ் டீசெண்டாக இருக்குது. வென்யூ பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது கொஞ்சம் புவராக தான் வந்திருக்கு. பட் இவர் ரீசெண்டாக வந்து கன்சிஸ்டண்ட்டாக எல்லா மேட்ச்மே வந்து விக்கெட்ஸ் எடுத்து தான் வராரு. நெக்ஸ்ட்டு மேத்யூ கெல்லி ரைட் ஆர்ம் மீடியம் பவுலர் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே வந்து பிலோ ஆவரேஜ் தான். இன்னும் இந்த கிரவுண்டில் பவுல் பண்ணதில்லை. பட் இவரும் வந்து ரீசெண்டாக கன்சிஸ்டண்ட்டாக எல்லா மேட்ச்மே விக்கெட்ஸ் எடுத்து தான் வராரு. நெக்ஸ்ட்டு வந்து ஆரோன் ஹார்டி ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் மீடியம் பவுலர் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே ஸ்டார்ட்ஸ் வந்து நல்லா இருக்குது. வென்யூவில் இன்னும் வந்து இந்த கிரவுண்டில் பவுல் பண்ணதில்லை. ரீசெண்டாக ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராரு ஆரோன் ஹார்டி. நெக்ஸ்ட் வந்து ஆஸ்டன் ஆகர் ஒரு ஆர்த்தடாக்ஸ் பவுலர் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ், வென்யூ பர்ஃபார்மன்ஸ் 2மே செகண்ட் இன்னிங் ஸ்டார்ட்ஸ் நல்லா இருக்குது. ரீசெண்டாக எல்லா மேட்ச்மே ஒரு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட்டு மிச்சல் மார்ஷ் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் மீடியம் பவுலர் ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ், வென்யூ பர்ஃபார்மன்ஸ் பிலோ ஆவரேஜாக இருக்குது. ரீசெண்டாகவும் அவ்வளோக்கா விக்கெட்ஸ் எடுக்கல. நெக்ஸ்ட் வந்து டைமல் மில்ஸ் இன்னும் வந்து ஹாபர்ட் ஹரிக்கேன்ஸ் டீமுக்கு எதிராக ஆனதில்லை. வென்யூ பர்ஃபார்மன்ஸ் 2 இன்னிங்ஸுமே ஸ்டார்ட்ஸ் டீசெண்டாக இருக்குது.
பட் ரீசெண்டாக வந்து ஒரு சூப்பர்பான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராரு. கடைசியாக விளாண்ட 5 மேட்ச்சில் 8 விக்கெட் எடுத்திருக்காரு. இவர் ஒருவேளை பிளேயிங் லெவனில் இருந்தார் அப்படின்னா பெர்த் ஸ்காச்சர்ஸ் வந்து ஃபஸ்ட்டாக பவுல் பண்ணும்போது டெத் ஓவர்ஸில் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பீட்டர் ஹாட்ஸோக்லோ ஒரு லெக் பிரேக் பவுலர். ஹெட் டு ஹெட் பர்ஃபார்மன்ஸ், வென்யூ பர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே வந்து ஸ்டாட்ஸ் டீசெண்டாக இருக்குது. ரீசெண்டாக வந்து லிஸ்டே கேமில் எந்த விக்கெட்டுமே எடுக்கல. T20 மேட்ச்சில் கடைசியாக விளையாட 2 மேட்ச்லையும் ஒரு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட்டு இந்த மேட்சுக்கான பேஸ் டீம் வந்து பார்க்கலாம். விக்கெட் கீப்பிங் கேட்டகரியில் மேத்யூ வேர்ட், கேமரூன் பேன்க்ராஃப்ட், பேட்டர்ஸில் காலின் மன்ரோ, ஆல்ரவுண்டர்ஸில் ஆஷன் ஆகர், டாஷி ஷாட், பவுலர்ஸில் ஜெசன் பெஹன்ட்ராஃப், ஆண்ட்ரூ டை, நாதன் எலிஸ். விக்கெட் கீப்பிங் கேட்டகரின்னு பார்க்கும்போது மேத்யூ வேர்ட் அண்ட் கேமரூன் பேன்க்ராஃப்ட் 2 பேருமே வந்து இம்பார்ட்டண்டாக இருப்பாங்க. அதுக்கான காரணம் நம்ம பிச் ரிப்போர்ட்லேயே வந்து பார்த்துருந்தோம், பேட்டர்ஸ்க்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் 2 பேருமே வந்து ஓப்பனிங் இறங்குறாங்க. கண்டிப்பாக வந்து பேட்டிங் சான்ஸ் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இவங்களை வந்து எடுத்து வைங்க. இவங்களை எடுத்து வெளியே வைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க் தான் ஸ்மால் லீக் பொறுத்த வரைக்கும். பேட்டர்ஸில் வந்து பார்க்கும்போது காலின் மன்ரோ போக ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் டீமில் கலாப் ஜுவல் அண்ட் டிம் டேவிட் 2 பேருமே வந்து இம்பார்ட்டண்டாக இருந்திருப்பாங்க. லாஸ்ட் மேட்ச் மாதிரியே ஒரு ஹை ஸ்கோரிங் கேமாக அமைஞ்சுது. அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டாக யாராவது அவுட் ஆனாங்க அப்படின்னா கலாப் ஜுவல் இல்லைனா வந்து டிம் டேவிட் இந்த 2 பேரில் தான் வந்து ஒருத்தர் இறங்குற மாதிரி இருக்கும். பீட்டர் ஹாண்ட்ஸ்காம் வந்து இறங்க மாட்டார், லோவர் ஆர்டரில் இறங்குவார். பட் இனிஷியலாக வந்து அதாவது ஏர்லியராக வந்து விக்கெட் விழுந்துச்சு அப்படிங்கும்போது பீட்டர் ஹாண்ட்ஸ்காம் வந்து 1 டவுன் வந்து இறங்குவார். இதுவே பெர்த் டீம் பார்க்கும்போது குர்தீஸ் பேட்டர்சன் ஒரு நல்ல சாய்ஸாக வந்து இருப்பார் பேட்டிங் கேட்டகரியில். ஆல்ரவுண்டர்ஸ் கேட்டகரியில் ஆஷன் ஆகர், டாஷி ஷாட் 2 பேருமே வந்து பெஸ்ட் சாய்ஸாக வந்து இருப்பாங்க. அது போக நீங்கள் வந்து ஜார்டன் தாம்சன் அவரை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பர்ஃபெக்ட் ஆல்ரவுண்டர். ரீசெண்டாக வந்து பவுலிங்கில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வராரு. நெக்ஸ்ட்டு பவுலர்ஸில் வந்து பார்க்கும்போது பெர்த் ஸ்காச்சர்ஸ் வந்து ஃபஸ்ட்டாக பவுல் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஜெசன் பெஹன்ட்ராஃப், ஆண்ட்ரூ டை, மேத்யூ கெல்லி இந்த 3 பேருமே வந்து இம்பார்ட்டண்டாக வந்துருப்பாங்க. இதுவே ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் வந்து ஃபஸ்ட்டாக பவுல் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நாதன் எலிஸ் அண்ட் ஜோவல் பாரிஸ் இந்த 2 பேருமே வந்து இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ். ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் செகண்டாக பவுல் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது சந்தீப் லமிச்சன் கண்டிப்பாக வந்து எடுத்து வைங்க. லாஸ்ட் 2 மேட்சாக அவர் வந்து அவ்வளோக்கா விக்கெட்ஸ் எடுக்கலை. பட் அன்லக்கின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் 2 மேட்சாகவே இவருடைய பாலில் நிறையா வந்து கேட்ச் மிஸ் ஆச்சு. அதனால தான் வந்து இவர் விக்கெட்ஸ் எடுக்கல. அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், செகண்டாக எந்த டீம் வந்து பவுல் பண்ணுதோ அந்த டீம் இருக்கக்கூடிய ஸ்பின்னர்ஸை கண்டிப்பாக வந்து கன்சிடர் பண்ணுங்கள். அதுவும் ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ் ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயராக வந்து இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கேப்டன் சாய்ஸ்னு வந்து பார்க்கும்போது மேத்யூ வேர்ட், காலின் மன்ரோ, டாஷி ஷாட் இந்த 3 பேருமே வந்து பெஸ்ட் சாய்ஸாக வந்து இருப்பாங்க. காலின் மன்ரோ லாஸ்ட் மேட்ச்சில் 100 அடிச்சிருந்தார். இருந்தாலும் நீங்கள் லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இனிஷியலாகவே அதாவது அரௌண்ட் 20 ரன்ஸ் இருக்கும் போதே அவுட் ஆகிருப்பார். பட் கேட்ச் மிஸ்னால் அவர் வந்து அவுட் ஆகாமல் கண்டினியூ பண்ணி 100 அடிச்சிருந்தார். இந்த 3 பேர்த்தில் யார் பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டாஷி ஷாட் தான் வந்து பெஸ்ட் சாய்ஸாக வந்து இருப்பார். கண்டிப்பாக வந்து இன்றைக்கான மேட்ச்சில் பவுல் பண்ண சான்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா வந்து பெர்த் டீமில் டாப் ஆர்டர்ஸில் 2 பேர் வந்து லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சேனமேன் பவுலர் போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் டிம் டேவிட் அவரும் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஆஃப் பிரேக் பவுலர். இனிஷியலாக அதாவது பவர் பிளேலேயே வந்து டிம் டேவிட் பவுல் பண்ண சான்ஸ் இருக்குது. இதோட ஃபைனல் அப்டேட் டாஸ் ப்ளஸ் மேட்ச் அப் ஸ்டாட்ஸை பேஸ் பண்ணி நம்ம ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ஃபைனல் அப்டேட் நான் வந்து டெலிகிராம் சேனலில் ப்ரொவைட் பண்ணுறேன். டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அங்கேயும் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த ஸ்டாட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.